ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு அப்புறம் சுபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு வந்துட்டு சுபா கஞ்சி சோறு கூட சாப்பிட்டோன்னா பார்த்துங்களேன், கவலை இல்லாமல் கருவாடை சின்ன சின்ன துண்டாக வெட்டி சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும். கருவாடில் எப்போவுமே உப்பு இருக்கும். குழம்புல பார்த்து கவனமாக கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயமும் பூண்டு நல்லா தோலை உரிச்சிட்டு நிறையா உரிச்சு வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. வானலி வச்சுக்கோங்க. செக்கிலாட்டம் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம், சோம்பு, கருவேப்பிலை, நறுக்கி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குன்னு வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், தேவையான உப்பு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளியை கரைச்சி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. உப்பு புளிப்பு காரத்தை பார்த்துக்க நல்லா கொதித்து குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காகி எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது சுடுதண்ணியில் போட்டிருக்க கருவாடை புழிஞ்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு மறுபடியும் தண்ணியில் அலசிட்டு அப்படியே அங்கனைக்கான இறக்கி விட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். கப்புன்னு வாசனை பக்கத்து வீட்டுக்கு போயிடாமல் சுட சுட சாத்து தட்டில் போட்டு குழம்ப ஊற்றி ஒரே ஒரு அப்பளத்தை வச்சுட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. கலையரிசி கருவாட்டை